ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் ட்ராவலர். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆந்திர பிரதேசில் இருக்கிற தலகோனா வாட்டர்ஃபால்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ராவலிங் டீட்டெயில்ஸை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ போகிற வழியில் பெட்ரோல் போட்டுட்டு நம்மளுடைய ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 7:30 ஆகிட்டு இருக்கு. நம்ம ஆவடி தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் ஒரு அக்கா லிஃப்ட் கேட்டாங்க. அவங்களையும் அப்படியே கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம இப்போ போகிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், திருத்தணி, திருப்பதி ரூட் வழியாக தான் பிடிச்சி போகிறோம். ஸோ போகிற வழியில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம திருவள்ளூர் ரீச் ஆகிட்டோம். ஸோ இன்ஸ்டாகிராமில் அதிகமாக ட்ரெண்டிங்கில் போன சிவன் கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. ஸோ இன்றைக்கி கார்த்திகை தீபன்றதுனால ஏதோ ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு போல். ஸோ எனக்கு டைம் இல்லை உள்ளே போகிறதுக்கு. அதனால் வெளியிலேருந்து உங்களுக்கு லிங்கத்தை மட்டும் காட்டிட்டு நான் அப்படியே என்னோடய ட்ராவல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். கைஸ், போகிற வழியில் ஒரு ஸ்பாட்டை பார்த்தேன், அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் காட்டலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ சென்னையை விட்டு வெளியே வந்தால் தாங்க இந்த மாதிரி இடம்லாம் பார்க்கவே முடியுது. சென்னை உள்ளே இருந்துட்டு இந்த மாதிரி வெளியில் வந்தால் தான் இந்த விஷயம்லாம் நம்ம கண்ணுக்கு புதுசாகவே தெரியுது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி இடம் பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஆல்மோஸ்ட் திருத்தணி ரீச் ஆகிட்டோம். ஸோ உங்களுக்கு திருத்தணி மலை கூட தெரியும் தூரத்தில். நம்ம இப்போ திருத்தணி ஜங்ஷன் தாண்டி ஆந்திராக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். கைஸ் இப்போ நம்ம திருப்பதி என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். ஸோ இங்கேருந்து நமக்கு தலகோனா வாட்டர் ஃபால்ஸ் 1.5 hours ஆகும். ஸோ கூகுள் மேப்புடைய ஃபோட்டோ வந்து நான் வீடியோவோடய அட்டாச் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யாராச்சும் திருப்பதி கோயிலேருந்து தலகோனா வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரூட் வழியாக நீங்கள் போகலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு வாட்டர் பாட்டில். ஹாய் யூடியூப். அது கொடுத்துருங்க. లేట్ వచ్చిందా? ఓ చేంజ్ కావాలా? చేంజ్ చేస్తారా? ఫోన్ పే అంటే చేసేస్తారా? గూగుల్ పే பண்ணிரா? గూగుల్ పేనా? ఏదైనా సరే చేయండి. చేంజ్ చేస్తాం. చలో బ్యాంక్. கைஸ் நான் மார்னிங் கிளம்புறப்போ 500 பெட்ரோல் போட்டிருந்தேன். ஸோ நான் பாதி தூரம் கூட இன்னும் ரைட் பண்ணி வரல, நான் பார்க்கவே இல்லை பெட்ரோல் காலியானது. ஸோ ஒரு டீப் ஃபாரஸ்ட்குள்ளே வந்து வண்டி நின்றுடுச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு 4 or 5 kilometers தாண்டி ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நான் இங்கேருந்து டோ பண்ணிட்டு தான் வண்டி எடுத்துகிட்டு போக போகிறோம். ஒரு பிரதர் ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காரு. கைஸ் ஒரு வழியாக பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். ஸோ நம்மளை டோ பண்ண அண்ணா வந்து வரல, அவர் பாதி தூரத்துலேயே அவர் வில்லேஜ் வருதுன்னு சொல்லிட்டு கட்டாயி போயிட்டார். நம்ம அங்கேருந்து அப்படியே பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். ஸோ இங்கே நம்ம பெட்ரோல் போட்டுட்டு நம்ம திரும்ப ஃபால்ஸ்க்கு போகிற ட்ராவல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நீங்கள் மேபி வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒரு 1000 rupees பெட்ரோல் போட்டுக்கோங்க, இல்லைனா மறக்காமல் இன்டிமேஷன் காட்டுச்சுன்னா பாருங்கள். நான் பார்க்காதனால இந்த இடத்துல வந்து நின்றுட்டேன். ஸோ இந்த நீங்கள் ஆந்திரா ஃபாரஸ்ட்குள்ளே தமிழ் பேசுனீங்க யாருக்குமே புரியாது. ஸோ வரும்போது பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, ஏர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இன்னொரு ½ அன் ஹவரில் நம்ம தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸை ரீச் ஆகிடுவோம். ஸோ இங்கே ஒரு காந்தி ஸ்டாச்சு பார்க்குறீங்களா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். அது பக்கத்துலேயே தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் 23 கிலோமீட்டர்ஸ்னு போட்டிருக்கோம். நீங்கள் வரும்போது மறக்காமல் அந்த போர்டு பார்த்தீங்கன்னா எந்த சைடு இருக்கோ அந்த சைடு வாங்க. ஸோ இப்படியே நம்ம ட்ராவல் பண்ணி போனால் இன்னொரு ½ அன் ஹவரில் நம்ம தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸை ரீச் ஆகிடுவோம். ஸோ வாங்க போகலாம். கைஸ், இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஏரியாவுடைய ஃபஸ்ட்டு டோல். இங்கே வந்து நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போனோம். ஸோ நம்ம செக்கிங் இருக்கும், இங்கே செக் பண்ணிவிட்டு தான் நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. ஸோ இங்கே ஒரு ஆளுக்கு வந்து 15 ருபீஸ் வந்து பே பண்ணுறாங்க, வெஹிக்கிளோடு சேர்த்தே ஒரு ஆளுக்குன்னு. ஸோ 4 வீலர்னால் அதுக்கு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும், 2 வீலர்னால் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி உள்ளே போயிட்டு நம்ம உள்ளே வேறு ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு என்ட்ரி வேறு அங்கே என்ட்ரி பண்ணி அங்கே ஒரு டோக்கன் வாங்கிட்டு போகணுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அது என்ன டீட்டெயில்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு எலிஃபெண்ட் ஆர்ச் ஒன்று இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா கிட்ஸ்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அது உள்ள பார்க் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அது பார்க் போகிறவங்க பார்க் போகலாம், இல்லை ஸ்ட்ரெயிட் வே பிடிச்சி போனீங்கன்னா நீங்கள் ஃபால்ஸுக்கு போவீங்க. கிட்ஸ் கூப்பிட்டு வர மாதிரி இருந்தால் நீங்கள் பார்க்குக்கு போகலாம். ஸோ இப்போ நம்ம ஃபால்ஸ்க்குள்ளே போகிறதுக்கான என்ட்ரி டிக்கெட் வாங்க வந்துவிட்டோம். ஒரு ஆளுக்கு 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க இங்கே. நம்ம இங்கே வாங்கிட்டு உள்ளே போகலாம். ஸோ நம்ம போன தடவை தடா ஃபால்ஸ் போயிருந்தோம். அப்போது வந்து வெஹிக்கிளுக்கு தனியாக ஆளுங்க எத்தனை பேர் வராங்களோ, பீப்புள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு தனித்தனியாக சார்ஜ் பண்ணாங்க. ஸோ இங்கே அப்படி இல்லை, ஒரு வெஹிக்கிளில் 2 பேர் வந்தோன்னா 2 பேருக்கு மட்டும்தான் சார்ஜ். ஆனால் வெஹிக்கிளுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ பரவாயில்லைங்க, அந்த இடத்த விட இந்த இடம் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்குங்க. கைஸ், இப்போ நம்ம தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸோடைய பார்க்கிங் வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து நமக்கு 5 மினிட்ஸில் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வர்றதுலேயே ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா, பைக்கை நீங்கள் ஃபால்ஸ் கிட்ட வரையுமே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ காராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபால்ஸ் கிட்ட வரையுமே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா நிறைய இடத்துல வந்து ரொம்ப லாங் நடந்து போவாங்க, ஃபேமிலி யாரும் வர முடியாது அவ்வளோன்னு.
ஸோ இங்கே ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னா எல்லாருமே ஃபால்ஸ் கிட்ட வரையுமே வந்ததுனால தான் இங்கே இவ்வளோ கூட்டமாகவே இருக்குது. ஸோ நம்ம எப்படியே நடந்தே உள்ளே போயிட்டு ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இல்லை ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்கும். ஸ்விம்மிங் பூல் மாதிரி தண்ணி சேர்கிற இடம் ஒன்று இருக்கும். ஸோ வயசானவங்களும் இல்லை சின்ன பசங்க யாராவது கூப்பிட்டு வரீங்க மலை ஏற முடியாதுன்றவங்க இங்கேயே குளிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இங்கே குளிக்க போகிறதுல நம்ம வந்து மேலே போய் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா இந்த ஃபால்ஸ் தான் வந்து தலகோனா ஃபால்ஸு. இப்போ நம்ம அந்த டாப்பில் நீங்கள் பார்க்குற அந்த ஃபால்ஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஓகே, நம்ம ஃபைனலி தலகோனா வாட்டர் ஃபால்ஸ் ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் தலகோனா வாட்டர் ஃபால்ஸ். ஆந்திராவுடைய மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இது தான். ஸோ நம்ம 2-வீலர் பார்க்லேருந்து இந்த ஃபால்ஸ்க்கு வர்றதுக்கு மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தான் ஆகுது. நான் கூட ரொம்ப நேரம் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப சீக்கிரமாக வந்த வாட்டர் ஃபால்ஸில் இது ஒன்று. வயசானவங்களோ இல்லை குழந்தை வச்சுருக்கவங்களோ வர்றது கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சேன். பட் ஆனால் அதெல்லாம் இல்லை, நீங்கள் வரலாம், தாராளமாக வந்து பார்க்கலாம். ஸோ நான் உங்களுக்கு ஃபால்ஸோடைய கிட்ட போயிட்டு அதோடய ஷார்ட்ஸ் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
இங்க பாருங்க गाइस டாக்லாம் கூட்டு வந்திருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு தெரியணும் இது எவ்வளவு கன்வீனியன்ட்டான பிளேஸ்னு. கைஸ் இந்த ஃபால்ஸோட டாப் வியூ பார்க்கணுன்னா இங்கே பக்கத்தில் ஒரு வழி இருக்குது. அது வழியாக மேலே போய் இந்த ஃபால்ஸோட டாப் வியூ பார்க்கலாம். ஸோ வாங்க மேலே போய்ட்டு உங்களுக்கு டாப் வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே பேராக தான் வந்திருக்காங்க. நான் மட்டும்தாங்க சோலோவாக வந்திருக்கேன். ஸோ இங்கே ஃபால்ஸில் எப்பயுமே தண்ணி வந்துகிட்டே இருக்கும் போல். ஏன்னா பயங்கர பாசியாக இருக்குது, கால்லாம் வழுக்குது நல்லா. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்லிப்பர்லாம் கொஞ்சம் லாங்கில் கழட்டி விட்டுட்டு வெறுங்காலே உள்ளே நடந்துவாங்க. ஸோ அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, சிவன் அவருக்கும் இந்த மலைக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குங்க. ஏன்னா வர்றவங்க எல்லாருமே ஹரஹர மகாதேவ், ஓம் நமச்சிவாயன்னு கரகோஷம் போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்க.
கைஸ் இந்த அட்மாஸ்பியர் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நானே கொஞ்சம் நேரம் வீடியோ எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் ஃபால்ஸை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஃபால்ஸுடைய சவுண்ட் வேறு லெவலில் இருக்கும். கொஞ்ச நேரம் நான் பேசுகிறத நிறுத்திட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுற பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ எட்ஜில் போய் உக்காந்துட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிறது அப்படி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறாங்க. நார்மலாக நடக்கவே ரொம்ப வழுக்குது. இவங்க அந்த எட்ஜில் போய் உக்காந்துட்டு அங்கேருந்து ஃபோட்டோ அங்கேருந்து எவ்வளோ டீப் ஆழன்றது உங்களுக்கே தெரியும். நான் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் இங்கே வந்துட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு நினைங்க. ஏன்னா நீங்கள் உங்களையே வீட்டுக்கு வேற ஒருத்தவங்க தூக்கிட்டு போகணுன்னு நினைக்கணுன்னா இந்த மாதிரி நீங்கள் எட்ஜில் போய் உட்காரலாம். ஸோ தயவு செஞ்சு நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாருமே இந்த மாதிரி தப்பான விஷயத்த பண்ணாதீங்க. ஸோ உங்களை நம்பி வீட்டில் அமைச்சிருக்காங்க, பத்திரமா வந்துட்டு எதை என்ஜாய் பண்ணணுமோ அதை மட்டும் என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்க. ஸோ வாங்க வீடியோ பார்க்கலாம்.
நம்ம போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க குரங்கு தொல்லை ஜாஸ்திங்கன்னு. ஆந்திராவில் எப்பயுமே குரங்கு தொல்லை ஜாஸ்தி தாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாத்தையும் பிச்சு பறக்க விட்டுட்டுருக்கு. சரி ஓகே, நம்ம சேஃபாக வீட்டுக்கு போயிடலாம். ஸோ இவ்வளோ நேரமாக நான் எல்லார் வண்டியிலையும் சேஃப்டியாக இருங்கன்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா என் வண்டியோட சீட்டையே கிழிச்சிருச்சிங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம வந்து தடுக்கவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது. ஸோ இதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். சரி ஓகே, முக்கியமான பொருள் எதுவுமே வண்டியில் வச்சுட்டு போகாதீங்க தான் சொல்கிறேன் நான். இருக்கிற வண்டி டேமேஜ் ஆனால் பிரச்சனை இல்லை, முக்கியமான பொருள் எதையும் வண்டியில் வச்சுட்டு போகாதீங்க. சரி ஓகே காய்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிய போகுது. ஸோ நம்ம ஈவினிங் உள்ள வீட்டுக்கு. நான் உங்கள் டிராவல் சப்ஸ்கிரைப் கமெண்ட் டு Talakona சப்ஸ்கிரைப் பவன் ஜஷ்வந்த் பாஷா தருண் ஃப்ரம் MBU சப்ஸ்கிரைப் விக்னேஷ் அண்ணா சேனல். நான் உங்கள் டிராவலர். தேங்க்யூ. ஓகே காய்ஸ், இதோட இந்த vlog முடிய போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் டிராவலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓகே காய்ஸ், பாய்.